ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் jacksparrow. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சூற தும்பு இலக்கி தூண்டலில் எப்படி இந்த சூற மீன் படுக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கிறது தான் கரண்டின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், கராத்துன்னு சொல்லுவாங்க. இதை இலக்கி அதில் புறத்தால் தும்பை கட்டி அதை இழுத்துட்டு வருவாங்க. இந்த போட்டில் இழுத்து வந்தாலும் அந்த மீன் தும்பு வந்து பிடிக்கும். எப்படி வாங்குறாங்க பாருங்கள். பொடி புல் பொடி புல்ல பணம் தம்பியா இல்லை அது வரைக்கும் கூற